தமிழகத்தில் மற்ற நகரங்களை விட மக்கள் தொகை அதிகமாகவும் நாளுக்கு நாள் வேகமாக வளர்ந்து வரும் நகரமாகவும் சென்னை விளங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு சென்னை வளர்ச்சி பெற்றிருக்கிறதோ அதே அளவிற்கு சென்னையில் உள்ள நீர்நிலைகள் அழிக்கப்பட்டுள்ளன. சென்னையை பொறுத்தவரை 1906 நிலவரப்படி 474 நீர்நிலைகள் இருந்ததாக கூறப்படுகிறது. வளர்ச்சி என்ற பெயரில் தொடர்ச்சியாக ஏரிகள் ஒவ்வொன்றாக அழிக்கப்பட்டு குடியிருப்புகள், தொழிற்சாலைகள் கட்டப்படுகின்றன. அப்படி அழிந்து போன ஏரிகளில் ஒன்று கொளத்தூர் ஏரி. இங்கு வீடு கட்டியுள்ளவர்களுக்கு பட்டா கிடையாது என தமிழக அரசு அறிவித்துள்ளது என்றாலும் ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மின் வசதி, ரேஷன் கார்டு உள்ளிட்ட வசதிகள் இங்கு கிடைத்துள்ளன. பட்டா கிடைக்கவில்லை என்ற ஒரு குறையை தவிர இதர வசதிகள் அனைத்தையும் ஆக்கிரமிப்பாளர்கள் பெற்று வசதியாக வாழ்ந்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் பொதுப்பணித்துறை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. ஆனாலும் இதற்கு இன்னமும் விடிவு வரவில்லை. அதேபோல மிகப்பெரிய ஏரியான வேளச்சேரி ஏரி ஆக்கிரமிக்கப்பட்டு சுருங்கி போய் கிடக்கிறது. வேளச்சேரி என்று 1980ஆம் ஆண்டு சென்னை வரைபடத்தில் இருந்த பகுதியில் தற்போது முழுக்க கட்டிடங்களாக காணப்படுகிறது. 1996ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் வேளச்சேரி ஏரி முக்கால்வாசிக்கு மேல் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு ஏரியின் ஒரு சில பகுதிகள் மட்டுமே இருப்பதாக தெரிகிறது. வேளச்சேரி இப்போது வெள்ளத்தில் மிதக்கும் சந்தர்ப்பத்தில் இந்த புகைப்படம் இணையத்தில் வைரலாக சுற்றி வருகிறது. இந்த வேளச்சேரி ஏரியில் உள்ள தண்ணீரானது இந்த விளைநிலங்கள் வழியாக பாய்ந்து சென்று பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்திற்கு சென்று அங்கிருந்து ஒத்தியம்பேட்டை வழியாக கடலில் கலக்கும். இதுதான் இயல்பாக இருந்துள்ளது. ஆனால் தற்போதைய காலத்தில் விளைநிலங்கள் அனைத்தும் குடியிருப்புகளாக மாறிவிட்டதால் மழைக்காலத்தில் அங்கு மழைநீர் தேங்கி வெள்ளக்காடாக மாறுகிறது. இப்படி ஏரிகளை ஆக்கிரமித்து விட்டால் மழைக்காலத்தில் மட்டுமல்லாமல் வெயில் காலத்தில் சென்னை கஷ்டப்படுகிறது. வெயில் காலத்தில் குடிநீருக்கு வழியில்லாமல் குடிநீரை சேமிக்கும் ஏரிகளை காலி செய்து விட்டதால் குடிக்கக்கூட தண்ணீர் இல்லாமல் சென்னை வாசிகள் சிரமப்படுகிறார்கள். இப்படி மழை பெய்தாலும் சிக்கல், வெயில் அடித்தாலும் சிக்கல் என சென்னை வாசிகள் ஒவ்வொருவரும் தங்களின் அன்றாட வாழ்வை கஷ்டப்பட்டுத்தான் நகர்த்த முடிகிறது. இப்படிப்பட்ட சென்னைக்கு எப்போதுதான் விடிவு காலம் வரும் என்பது தெரியவில்லை.